தமிழொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு பத்ரி சேஷாத்ரி அவர்கள். அவரோடு ஒரு மினி பேட்டி. சார் வணக்கம். வணக்கம். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்குது. இந்த கூட்டத்தொடரில் நிறைய விவாதங்கள் நடந்தால் கூட முக்கியமாக இந்த கிட்னி திருட்டு குறித்தும் இருமல் மருந்தால் ஏற்பட்ட அந்த பாதிப்புகள் குறித்தும் சில விளக்கங்கள் அரசு சார்பில் துறை சார்ந்த அமைச்சர் கொடுக்குறாரு. இந்த விளக்கங்கள் ஏற்கத்தக்கதா இருக்கா? அதில் உள்ள பின்னணி குறித்து சொல்லுங்க. எனக்கு நீங்க முதல்ல இந்த கிட்னி திருட்டு அதுல அவர் என்ன சொல்றாரு அமைச்சர், நீங்க சொல்லுங்க. எனக்கு அவர் என்ன சொல்ல, இதற்கு நாங்க விசாரணை குழு அமைச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். விசாரணை நடைபெற்றிருக்கு. அந்த சம்பந்தப்பட்ட 2 மருத்துவமனைகள் சிறுநீரக அந்த அறுவை சிகிச்சை செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது. அதுல முறைகேடு நடந்திருக்குங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மனித உறுப்பு மாற்று சட்டம் 1994 படி சிறுநீரகம் மாற்றுதல் தொடர்பாக ஆவணங்களின் ஆய்வின் போது சிதார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலிருந்து பரிசீலனை செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் இவ்விரு மருத்துவமனைகளுக்கும் வழங்கப்பட்ட சிறுநீரக உறுப்பு மாற்று உரிமை சான்றிதழை ரத்து செய்வதற்கு பரிந்துரை செய்யப்பட்டது. இந்த சிறுநீரக முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக கண்டறியப்பட்ட இடைத்தரகர்களான ஸ்டான்லி மோகன் மற்றும் ஆனந்தன் ஆகிய இருவர் மீதும் BNS 2023 உரிய பிரிவுகளின் கீழ் FIR பதிவு செய்ய பரிந்துரை செய்யப்பட்டது. நம்ம ஆக்ஷன் என்ன நடந்திருக்கு? 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு மேல யாராவது கைது செய்யப்பட்டிருக்காங்களா? அந்த 2 பேரும் சப்போஸ்லி ஏஜென்ட் என்று சொல்லி கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த 2 பேர் தான் எல்லாத்துக்கும் காரணமா? ஈவன் முதல் தகவல் அறிக்கையிலேயே இந்த 2 பேர் தான் போடணுமா? இப்ப அதுடைய ஒப்பிட்டு நம்ம பேச போறோம். மருந்து தயாரிப்பு நிறுவனம் கோல்ட்ரிஃப் என்ற இருமல் மருந்து தயாரிச்சிருக்கு. அதன் காரணமாக 21 குழந்தைகள் மத்திய பிரதேசத்திலயும் ராஜஸ்தான்லயும் இறந்திருக்காங்க. முதல்ல யாரை நீங்க கைது பண்ணீங்க சொல்லுங்க. அது யாரு? தயாரிப்பு நிறுவனத்தை சேர்ந்த ரங்கநாதன் என்ற அதோடைய ஓனரை கைது பண்ணிருக்கீங்க. அதை தவிர மத்திய பிரதேசத்திலையும் சில பேரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டாக்கிஸ்ட் எழுதின டாக்டர், மருந்து எழுதின டாக்டர், ஆக்சுவலா அதெல்லாம் கொஞ்சம் அபத்தம். மருந்து எழுதின டாக்டரை போய் இதுக்கு அரெஸ்ட் பண்ணி என்ன பிரயோஜனம்? பிரைமரிலி நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்க வேண்டியது மத்திய பிரதேச போலீஸ் தான். இங்க இந்த ரங்கநாதன்கிறவரை தமிழ்நாட்டு போலீஸோடைய உதவியோட அவர்களுக்கு தெரிவித்து விட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்ப பொறுப்பு என்பது எங்கே இருக்கும்? யாரு முதன்மை காரணமோ அவர்தான். ரைட். அப்ப உண்மையில என்ன பண்ணிருக்கணும்? அந்த 2 மருத்துவமனைகள் அதோடைய ஓனரை தானே நீங்க முதல்ல அப்புறம் அவருக்கு ஜாமீன்ல விடுங்க, அதெல்லாம் அடுத்து. அவர் தானே நீங்க முதல்ல அரெஸ்ட் பண்ணணும். ஏன் நடக்கல? அதுதான். ஆனால் அதை பற்றி அவர் பேசும் பொழுது அதை பத்தின ஒரு விசாரணைக்கு குழு போட்டிருக்கோம், அது விசாரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாமே அப்படி பண்ணிக்கலாமே. ஏன் ஈவன் கோல்ட்ரிஃப்க்கு கூட மத்திய பிரதேசையா எந்ததுக்கு அரெஸ்ட்? அதான் நீங்க உங்க ஊர்ல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்கல்ல, ஒரு விசாரணை குழு போடுங்க. அவர் என்ன சொல்றாங்க? அதுக்கப்புறம் அப்போ என்ன பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களா? உடனடி பொறுப்பு என்று ஒன்று இருக்கு இல்லையா? நிச்சயமா. ரைட். வெவ்வேறு விதமான பொறுப்பு. இங்க உயிர் போயிருக்கு. இந்த இடத்துல கிட்னி திருட்டின் காரணமாக உயிர் போகல, ஆனா அது ஒரு பேண்ட் ஆக்டிவிட்டி. கண்டிப்பா நம்ம பொறுத்த வரைக்கும் நம்முடைய சட்டம் ரொம்ப தெளிவாக சொல்கிறது. தமிழ்நாட்டு அரசின் சட்டங்களும் வழிகாட்டு நெறிமுறைகளும் இந்தியாவிலேயே மிக சிறப்பான வழிகாட்டு நெறிமுறைகள் கொண்ட இந்த உடல் உறுப்பு தானத்துக்கு லீடிங் ஸ்டேட் அப்படிங்கிறது தமிழ்நாடு பெருமைப்படுது. அதுல என்ன தெளிவா சொல்லியிருக்கு? உறவினர் தவிர வேறு யாரும் கொடுக்கக்கூடாது. மூளைச்சாவு ஏற்பட்டு இறந்தவர்கள் கேடவர் டிரான்ஸ்பிளான்ட் நம்மகிட்ட ஒண்ணு உண்டு. அது ஸ்ட்ரிக்ட்லி ஆர்டர் படி போகும். எல்லாருக்கும் டோக்கன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பா. ஆமா, அவர் கொடுத்த விருப்பம் இருந்தாலும் கூட உடனே நமக்கு விருப்பப்பட்ட ஆளுக்கு பண்ணிட முடியாது. அந்த வரிசை அது வரிசை இருக்கு. ஒண்ணு கம்பேட்டிபிலிட்டி, ரத்தம் சேரணும், மற்றதெல்லாம் சேரணும், அதெல்லாம் பார்த்து அந்த கியூ சப் கியூ ஒரு பெரிய கியூ இருக்கு. அதுல இருந்து சின்ன கியூ, இந்த கிடைக்கும் பொருளை வைத்துக்கொண்டு நமக்கு கிடைக்கிற கியூவை வச்சு
அதுல ஃபர்ஸ்ட் அதுலயும் ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல இருக்கணும். அவர் வேறு ஊருக்கு போயிருக்காரு, 2 நாள் ஆகும் அப்படின்னா அவரை விட்டு அடுத்தாள். ஏன்னா இதற்கான ஒரு லைஃப் கால அளவு இருக்காமா, அதுக்குள்ள பண்ணியாகணும். ஸோ இவ்வளவு தூரத்துக்கு இருக்கு. ஸோ அந்த கடவரை விட்டுரும். அப்ப அதை தாண்டி அடுத்து இருக்கக்கூடிய ஒரே வழி என்ன அப்படின்னா உறவினர்களுக்கு கொடுப்பது. அப்ப அப்படி இல்லாமல் செயல்படும் பொழுதுதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. எக்கச்சக்கமான பணம் கைமாறுது. அதுல உண்மையிலேயே கிட்னியை கொடுத்தவர்களுக்கு ஒன்றும் கிடைக்கிறது இல்லை. ஸோ அங்க ஏமாற்றம் நடக்கிறது. இது நம்மளே வந்து ஒரு இதற்கு முன்னாடி நீங்க வந்து டாக்டர் சுமந்த் ராமனோட நீங்க ஒரு பேட்டி எடுத்தப்ப அவர் விரிவா இதை பத்தி பேசியிருக்காரு. இது வந்து தெரியாமல், அதை ஆபரேஷன் பண்ணக்கூடிய மருத்துவர்களுக்கு தெரியாமல் எல்லாம் இதெல்லாம் பண்ணிட முடியாது. அதுக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட் ப்ரொசீஜர் இருக்கு, ப்ராசஸ் இருக்கு. அது எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு நீங்க இதை பண்ணிருக்கீங்க. அதில் ஈடுபட்டு இருப்பவர்கள், அந்த மருத்துவமனைகள், அதில் அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு மருத்துவமனை உங்கள் கட்சியோடு தொடர்புடையது என்னும் ஒரே காரணத்துக்காக நீங்க அங்க ஸ்லோ பண்றீங்க. அதை கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் சட்டமன்றத்தில் அதை வெளிப்படையாகவும் சொல்கிறீர்கள். அங்க குழு போட்டிருக்கோங்க, வரட்டுங்க, பிறகு பார்த்துக்கலாங்கிறீங்க. இதுக்கு என்ன பெருமை இருக்கு இதுல அப்படின்னு நான் கேட்கிறேன். இப்போ இந்த இருமல் மருந்து நிறுவனத்தை பொறுத்தளவுல இது தமிழ்நாடு மருத்துவத்துறை மட்டும்தான் அதுக்கு பொறுப்பு இருக்கா, மேலே கையை காட்டுறாங்களா சில? அது இதுல வந்து எனக்கு தெரிந்ததை மட்டும் நான் சொல்றேன். இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் ரொம்ப இந்த துறையிலேயே ஈடுபட்டு இருக்கிறவர்கள் சொன்னாதான் உண்டு. ஸ்டேட் தான் லைசன்ஸ் ஃபார் செட்டிங் அப் அண்ட் குவாலிட்டி கண்ட்ரோலுக்கு முழு பொறுப்பு அப்படின்னு சென்ட்ரல் பாடி சொல்லுது. அது உண்மையாங்கிறது எனக்கு தெரியாது, நான் பேப்பர்ல படிக்கிறத வச்சு சொல்றேன். சரி. ஸோ அவங்க சொல்றது வந்து, ஐயா நாங்க வந்து ஒரு சில அப்ரூவல் கொடுப்போம், நீ ட்ரக்கை மேனுஃபேக்சர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான அப்ரூவல் கொடுப்போம். ஆனா அதோடைய தரம் என்று ஒன்று இருக்கு இல்லையா, அது நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதுக்கான லைசன்ஸ் ஸ்டேட்ல தான் வாங்குறீங்க. நீங்க தமிழ்நாட்டுல பண்ண போறேன் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாட்டு அரசிடம் இருந்து தான் நீங்கள் அப்ரூவல் வாங்கி ஃபேக்டரியை கட்டுறீங்க. அதுக்கப்புறமா பீரியாடிக் இன்ஸ்பெக்ஷன் இருக்கணும், குவாலிட்டி இன்ஸ்பெக்ஷன். அது ஸ்டேட் சப்ஜெக்ட்ல வருது. ஸோ அது இந்த இதுல நடக்கல, ஏதோ நடக்கல. அதான் அவங்களே சொல்றாங்களே, பல ஆண்டுகளாக நடக்கல. அதன் காரணமாகத்தான் 2 பேரை சஸ்பெண்ட் பண்றாங்க. தமிழ்நாட்டு துறையை சேர்ந்த 2 பேரை சஸ்பெண்ட் பண்றீங்க. பட் அங்க என்ன நடந்தது, அதோடைய விளைவா இது வந்து அங்க 300க்கும் மேற்பட்ட வயலேஷன் இருந்ததுலாம் சொல்றாங்க. சுகாதாரம் சரியா இல்லை, என்ன ஏகப்பட்ட அசுத்தங்கள், அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுப்போம். ரொம்ப முக்கியமான காரணம், அதுல ஒரு சால்வெண்ட் பயன்படுத்துறாங்க. அது பயன்படுத்தவே கூடாத ஒரு சால்வெண்ட், எத்திலீன் கிளைகால்னு ஒண்ணு. அதுதான் டாக்ஸிக் ஆயிருக்கு. அது எப்படி ஒரு காம்பினேஷனுக்குள்ளே வராத ஒன்று வேறு ஒன்றை பயன்படுத்த வேண்டும். அது உடலுக்கு எந்த ஊரும் விளைவிக்காத ஒரு சால்வெண்ட் ஒன்ன கரைப்பான். ஒரு ஃபார்முலேஷன் நீங்க உருவாக்கிறீங்க, அதுக்கப்புறம் அதை லிக்விடா கொடுக்கணும். லிக்விட் ஆக்கணும்னா அதை வந்து நீங்க கரைக்கணும், தண்ணியில கரையாது. இது அதுக்கு ஒரு ஆர்கானிக் மூலப்பொருள் ஒன்றுல தான் அதை கரைக்க முடியும். அது கிளிசரின் போன்ற ஒன்றுல கரைச்சிருக்கணும். ஆனால் எத்திலீன் கிளைகால்ங்கிற ஒன்றுல வந்து கரைச்சிட்டாங்க. ஏன்? இது விலை அதிகமாக இருந்திருக்கும். அந்த பார்ட்டு எனக்கு தெரியாது, புரியுது. பட் இது கூடாது. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இப்ப சாராய மரணங்கள்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க. 2 விதமான ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய சாராயம் இருக்கு. ஒன்று வந்து எத்தனால், இன்னொன்று மெத்தனால். 2 ஃபார்முலால வித்தியாசம் இருக்கு. இதில் எத்தனால் குடித்தால் நல்ல ஹை வரும். அதுதான் நீங்க உங்களுக்கு கிடைக்கிற சாராயம் என்பது குடிக்கக்கூடிய, அது குடிக்காதீங்க நீங்க, நான் குடிக்க சொல்லல, அது எத்தனால். மெத்தனால் என்பது விஷம், அருந்தினால் மரணம். 2 ஆல்கஹால் தான். அதுக்கு பேரு மீத்தைல் ஆல்கஹால், இதுக்கு பேரு ஈத்தைல் ஆல்கஹால். நீங்க ஈத்தைல் ஆல்கஹால அளவோட போறீங்கன்னா சாக மாட்டீங்க, வேறு சில இம்பாக்ட் இருக்கும், அதை விட்டுருவோம். மதுப்பிரியர்கள் இருக்கும் நாடு இது. மீத்தைல் ஆல்கஹால் கண்ணு குருடாயிடும். குறைஞ்ச அளவுல குடிச்சிங்கன்னா, மினிமல் குவான்டிட்டி ஃபர்ஸ்ட் கண்ணு பொட்டாயிரும்.
அதுக்கப்புறம் உயிர் போயிடும், மூளையாட்டிக்கும், பலவிதமான விதங்கள்ல பாதிக்கும். அப்ப இது குவாலிட்டி கண்ட்ரோலே இந்த மாதிரியான சாராய ஆலைகள்ல, குடி சாராய ஆலைகள்ல மித்தைல் ஆல்கஹாலுடைய அளவு எப்படியேனும் அதுக்குள்ள வந்துடாம பாத்துக்கிறது தான் அவங்களுடைய வேலை. நீங்க தெருவோரத்துல பண்ணக்கூடிய கள்ளச்சாராயத்துல இந்த குவாலிட்டி கண்ட்ரோல் எதுவும் கிடையாது. கண்டதை போட்டு காய்ச்சுறீங்க, காய்ச்சும் போது மித்தைல் ஆல்கஹாலும் அதில் கிடைக்கலாம். அதோடைய அளவை பொறுத்து உங்களுடைய உயிரை அது எடுக்கும். அதனாலதான் நம்ம ஃபேக்டரி அவுட்லெட்ல இருந்து கொண்டு வந்தால் அட்லீஸ்ட் உயிர் போகாதுன்னு சொல்லுது. பட் அப்படி ஒரு ஃபேக்டரி அவுட்லெட்லயே கொஞ்சம் மித்தைலையும் சேர்த்து விடுப்பா என்றெல்லாம் சொல்ல ஆரம்பித்தால் என்ன ஆகுது? இப்ப நம்ம பார்த்திருக்கிறது அதுதான். அந்த மாதிரி இந்த கோல்ட் ரிஃப்ல எத்திலின் கிளைகால் என்னும் சால்வெண்ட் எப்படி உள்ளே போனது? யார் அதற்கு காரணம்? யார் தைரியமாக போடுறா பாத்துக்கலாம் என்று சொன்னார்கள்? இது போன்ற 1000 கேள்விகள் இருக்கு. சரி, அவரை ஓனரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு கட்டத்துல யாருமே, அவருக்கே 75 வயசு ஆகுதான், அவருடைய குடும்பம் என்ன, வேறு யார் அதுல பார்ட்னர், கட்சி தொடர்பு ஏதாவது இருக்கிறதா? நமக்கு எதுவுமே ஒன்றும் தெரியல, ஒரு தகவல் இல்லை. நம்முடைய நம்மளுடைய பத்திரிகை துறையுமே கூட அது கொஞ்சம் சரியான விதத்துல இதை பண்ணல. ஏன்னா இறந்தது யாரோ மத்திய பிரதேசத்திலையும் ராஜஸ்தான்லயும் தான் விட்டுட்டாங்க. ஸோ இது நிறைவா இந்த 2 விவகாரத்துல உங்களுடைய பார்வையில தமிழக அரசு தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்கிற மாதிரி அந்த பதில் இருக்குதா? அவங்களுடைய விளக்கம். கட்டாயமா இங்க நீங்க இன்னும் எத்தனை மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள், அதுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இது ஆக்ட் ஆஃப் ஒமிஷன் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க ஒரு கட்டுப்பாட்டுத்துறை வச்சிருக்கீங்க, ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன். அது என்ன பண்ணுது? அது அவங்க வேலையே செய்யாம அவன் மாட்டுக்கு உட்காந்து சம்பளத்தை வாங்கிக்கிட்டு லஞ்சத்தை வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அது உங்கள் கீழே வருகிறது, மருத்துவ அமைச்சர் கீழே வருகிறது, சுகாதாரத்துறை அமைச்சர் கீழே. அதற்கு என்ன பதில் இல்லை. இன்னொரு பக்கம் கிட்னி திருட்டு போன்ற, கிட்னி திருட்டு என்று சொல்வதை விட முறைகேடுன்னு வச்சுப்போம், பரவாயில்ல. ஏன்னா தெரியாமலாம் நீங்க எடுக்கல, கொடுக்க கூடாதவரிடமிருந்து பெற்று கொடுத்து பணம் கொடுத்து இது எதுவுமே பயன் பண்ணக்கூடாத ஒரு செயலை செய்கிறீர்கள். அதற்கு நீங்க அங்க ஒண்ணுமே பண்ணாம மேலோட்டமா அந்த கேஸை நீர்த்து போக செய்வதற்கு என்ன வேண்டுமோ அதை செய்கிறீர்கள். அப்ப இது ரெண்டுமே உங்களை குறை சொல்லிதான் ஆக வேண்டும். அதனால அவர் மருத்துவ அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் சட்டமன்றத்துல சொன்னதை நம்ம அதை அலோ பண்ணிருக்கவே கூடாது. எதிர்கட்சிகள்லாம் அவரை பின் பண்ணிருக்கணும், பத்திரிகைகள் பின் பண்ணணும். ஜேர்னலிஸ்டோடைய வேலை அதுதான். உட்கார வைத்து கேள்விக்கு என்ன பதில் மாதிரி அவரை உட்கார வச்சு நீங்க கேட்கணும். அதிமுக இப்போதைக்கு கிட்னிகள் ஜாக்கிரதைன்னு அந்த சரி, அதை அவங்களால முடிஞ்சதா பண்றாங்க. பட் பத்திரிகை துறை தான் தொலைச்செடுத்து நீங்க எனக்கு ஒரு பேட்டி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்ரில் பண்ணி கேட்கணும். அதை தவறு விடுறாங்க.